Hi everyone, இன்னைக்கு Yamaha HTR-2064 தான் பார்க்க போறோம். இந்த மாடல் ரிசீவர் நம்ம நிறைய வீடியோ போட்டுருக்கோம். இருந்தாலும் வந்து இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, இந்த வீடியோ வந்து திரும்ப HTR-2064 எதுக்கு போடுறேன்னா, நிறைய பேர் வந்து இந்த மாடல் கொடுக்குறீங்க, எல்லாரும் வீடியோ போட சொல்லி கேட்குறீங்க. ஆனால் என்னால் முடியல. ஏன்னா இந்த மாடல் வந்து போட்டதே திரும்ப போடுற மாதிரி ஆகிடும். நான் அந்த வீடியோ இந்த ஃபால்ட் அட்டன் பண்ண எல்லாம் நோ சவுண்டுக்கு வருது, டெட்டுக்கு வருது. ஸோ அதெல்லாம் ஏற்கனவே பண்ணிட்டேன். ஆனால் இது எதுக்கு போடுறேன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டர் வந்து இது சென்னை கஸ்டமர். சென்னையில் இருக்க எல்லா சர்வீஸ் சென்டர்லும் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்க மாதிரி வந்திருக்கு. டேக் வந்து சர்வீஸ் டேக் நிறைய இருக்குது, எல்லாம் இயர் வைஸில் இருக்குது. கஸ்டமர்கிட்ட கேட்டால் நிறைய வாட்டி அட்டன் பண்ணியிருக்கேன். கடைசியில் வந்து சவுண்டு வந்து எல்லாத்துலேயுமே ஒர்க் ஆகாமல் ஆப்டிக்கலில் மட்டும் நாய்ஸாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சுத்தமாக ஆன் ஆகலை. இப்போ டெட் கண்டிஷனில் வந்திருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ நம்மக்கிட்ட டெட்டில் தான் வந்திருக்கு. பவர் ஆன் பண்ணுற மாதிரிங்க. இப்போ பவர் ஆன் பண்ணாக்கா எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இருக்காது. ரீசெட் பட்டனுக்கு, இந்த மாடலுக்கு ரீசெட்டுக்கு இந்த ஸ்ட்ரைட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் ரீசெட் ஆகும். நான் கஸ்டமரே நிறையா வாட்டி ட்ரை பண்ணிருக்காங்க, சர்வீஸ் சென்டரில் நிறைய கொடுத்துருக்காங்க. நான் எதுவுமே இதில் ரெஸ்பாண்ட் இல்லை. ஸோ நம்ம ஸ்டாண்ட் பை வோல்டேஜ் எல்லாமே இதில் வந்துடுது. அது எல்லாமே நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். பட் இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி பழைய வீடியோவில் பார்த்தா உங்களால் தெரிய முடியும். ஸோ இதில் வந்து எதனால் இது பவர் ஆன் ஆகலை, எதனால் இது இவ்வளோ ஃபால்ட்டாக அட்டன் பண்ணியிருக்காங்க, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நான் உங்களுக்கு இனிஷியலாக என்ன ப்ராப்ளத்தை இதில் எதனால் இது பவர் ஆன் ஆகலை, ஒன்று மெயின் ஐசி போயிடுச்சா, இல்லை HDMI போர்டே ஃபால்ட்டா, இல்லை வேறு ஏதாவது செக்ஷன் ஃபால்ட்டா. ஏன்னா இதில் அட்டன் பண்ணாத இடமே இல்லை, எல்லாமே அட்டன் பண்ணியிருக்காங்க. இதில் சில ஸ்க்ரூஸ் கூட மிஸ்ஸிங்கு, பேசிக் ஸ்க்ரூ மட்டும் போட்டிருக்காங்க, பிரச்சனை இல்லை. ஸோ இப்போது நான் உங்களுக்கு இதெல்லாமே எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இதில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே ஆரம்பிச்சிடலாம். இப்போது நம்ம பவர் அப்ளை பண்ணிவிட்டு நம்மளுக்கு ஸ்டாண்ட் பை வோல்டேஜ் வருதான்னு செக் பண்ணணும். ஸ்டாண்ட் பை வோல்டேஜ் வருதான்னு செக் பண்ணுறதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு S9 இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஃப்ளக்கு இதுதான் வந்து ஸ்டாண்ட் பை செக்ஷனுக்கு போகிற வோல்டேஜ். சாரி, இந்த ரெகுலேட்டருக்கு போய்ட்டு இதிலேருந்து டேரெக்டாக CPU போய்ட்டு CPU எல்லாத்துக்குமே ஆன் ஆகும். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு பின் வந்து நம்மளுக்கு S9 வந்து தான் நம்மளுக்கு ஸ்டாண்ட் பை வோல்டேஜ். அதுதான் நம்ம செக் பண்ணி ஆகணும். ஸோ S9 பார்த்தீங்கன்னாக்கா 11.61 இருக்குது. அதனால் ஸ்டாண்ட் பை வோல்டேஜ் பக்காவாக வருது. இப்போது ஸ்டாண்ட் பை வோல்டேஜ் இங்கே வருதுன்னா இப்போ நம்ம கிரவுண்ட் வந்து காமனாக எடுத்துக்கலாம். இந்த கிரவுண்டு வந்து நம்மளுக்கு இப்போ இதுக்கப்புறம் இந்த ப்ளக்குக்கு அப்புறம் நம்மளுக்கு எல்லாமே காமன் தான். இதில் என்ன ஆகுதான்னு பார்த்தாக்கா 13.8 வோல்ட் இன்னும் ஆகுது. ஸோ அது ப்ராப்ளம் இல்லை. ரெண்டாவது பின்னு நம்மளுக்கு 3.2 வோல்ட் வரணும். இப்போ செகண்ட் பின்னு 3.2 வோல்ட் வருதா நம்ம பார்த்துடலாம். ஸோ 3.3 வருது, அதுவும் பக்காவாக இருக்குது. ஸ்டாண்ட் பையில் எதுவுமே ஒர்க் ஆகாமல் சிபியில் வந்து சிக்னல் கரெக்டாக வரணும் பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ணாக்கா. ஸோ ஆனால் வரல, எங்கேயோ ஃபால்ட் டிடெக்ட் ஆகுது. அது என்னன்னு நம்ம பார்க்கணும். ஸ்டாண்ட் பை வோல்டேஜ் தவிர மற்றது எல்லாமே இப்போ செக் பண்ணி ஆகணும் இனிஷியல் ஸ்டேஜில் இருந்து. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எல்லாத்தையும் தனியாக பிரிச்சுட்டு ஸோ எங்கெங்கெல்லாம் ஃபால்ட் இருக்குன்னு தனித்தனியாகவே எல்லாம் அனலைஸ் பண்ணி எடுக்கணும். இது கொஞ்சம் லேட் ஆகும். பட் ஆனால் ஃபால்ட் அனலைஸ் பண்ணுறதுக்கு இந்த கண்டிஷனில் இருக்கும்போது ஃபால்ட் ஒன்று தான் அனலைஸ் பண்ணி எடுக்கணும். ஸோ நான் இப்போ எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் இங்கே ஃபால்ட். ஸோ நான் ஃபால்ட்டை ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த செகண்டரி போர்டு செக்ஷனை நான் ரிமூவ் பண்ணியிருக்கேன். இனிஷியலாகவே நான் இதில் நோட் பண்ணும்போது இங்கே பாருங்கள் இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பர்ன் ஆயிருக்கு. ஸோ இது கலர் எப்படி மாறி போயிருக்கு பாருங்கள். இங்கே ஏதோ ஃபால்ட் இருக்குது, அதனால தான் இது கலர் ஃபேட் ஆகிருக்கு. இல்லைனா இந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து நார்மலாக அப்படி ஆகவே ஆகாது. ஏன்னா இது வந்து ஏசி ரெசிஸ்டன்ஸ் 47 ஓம்ஸு. எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் பக்காவாக ஒர்க் ஆகிட்டு இருக்கும். இது கலரே மாறாது. இது கலர் மாறுதுன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்குது, அதனால் ஹீட் ஆகி தான் கலர் மாறும். ஸோ இது ஒரு நோட்டிசபிளான விஷயம், இது நம்ம பார்க்கணும். இது எதுக்கு போகிறதுனா இந்த பவர் சப்ளைக்கு போகிறது. இந்த பவர் சப்ளை வந்து +7 வோல்டு. +7 வோல்டுனா அது டைரெக்டாக HDMI போர்டுக்கு போகிறது தான். இந்த HDMI போர்டுக்கு இந்த பின்னில் வழியாக HDMI போர்டுக்கு போகும். ஸோ இங்கே HDMI போர்டில் ஏதாவது ஷார்ட் இருந்தாலும் அது ஹீட் ஆகிட்டு இந்த ரெகுலேட்டர் ஹீட் ஆகிட்டு இந்த ஃப்ரிட்ஜ் ரெக்டிஃபையரே ஃபுல்லாக ஹீட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் போர்டு ஆன் ஆகாமல் ஃப்ரண்ட் பேனல் டிஸ்பிளே வராமல் இருக்கும். ஸோ இந்த இடத்துல கலர் கொஞ்சம் ஃபேட் ஆகிருக்கிறது பார்க்க முடியும். இது வந்து கரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதோட இதுதான் இது என்ன நம்ம செக் பண்ணணும். இங்கே ஆல்ரெடி நிறைய ஒர்க்கு தான் பண்ணியிருக்காங்க. இந்த கெப்பாசிட்டர் எல்லாம் சேஞ்ச் பண்ணி பார்த்துருக்காங்க. இந்த ஷார்ட் இருக்கிறதுனால இது எடுத்த உடனே எனக்கு இந்த போர்டில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. ஏன்னா இங்கே ஆல்ரெடி எல்லாம் ஒர்க் பண்ணி பார்த்துட்டு ஸோ இது எதுவும் ஃபால்ட் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல அப்படின்னு கொடுத்துட்ருக்காங்க. ஆக்சுவலாக இந்த போர்டில் இது ஃபால்ட் இல்லை, இந்த போர்ட்லேருந்து போகிற லைனில் தான் ஃபால்ட்டு. டேரெக்டாக இங்கேருந்து வர எல்லா ரெகுலேட்டருமே இந்த லைனுக்கு தான் போகும். எல்லாமே ஜம்பர் தான். ஸோ
ஸோ இந்த ஜம்பர் கம்பி மூலமாக எல்லாம் ஜம்ப் ஆகிட்டு இந்த இதுக்கு போகும், டைரெக்டாக போயிடும். இதில் வந்து இந்த ரெக்டிஃபயரு அதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த ரெக்டிஃபயர் இந்த டூயல் இது இருக்குது பார்த்தீங்களா, இது எதுக்குன்னா இங்கே இருக்கிற ரெகுலேட்டருக்கு போகிற பவர் சப்ளைஸு. ஸோ இது எல்லாமே அவங்க சேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க ஆல்ரெடி. ஸோ அது இதில் எந்த ஃபால்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளுக்கு இங்கே இந்த செக்ஷனில் ஹீட் ஆகிருக்கும், அதாவது இந்த இடத்துல. ஸோ நம்மளுக்கு இந்த இடத்துல ஹீட் ஆகலை, இங்கே தான் ஹீட் ஆகிருக்கு. ஸோ நம்ம வந்து டைரெக்டாக போர்டுக்கு போகிற பவர் சப்ளை தான் பார்க்கணும். HDMI போர்டில் தான் ஏதாவது ஷார்ட் இருக்கணும். ஸோ HDMI போர்டில் என்ன ஷார்ட் இருக்குது, நம்ம வோல்டேஜ் இன்ஜெக்ட் பண்ணி ஏதாவது ஷார்ட் இருக்கா, இல்லை அப்படியே டேரெக்டாக ஷார்ட் இருக்கா நம்ம டெஸ்ட் பண்ணியே பார்த்துடலாம். ஸோ இது HDMI போர்டு க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஃப்ளக் வந்து டேரெக்டாக இங்கே தான் ஃப்ளக் ஆகுது. சாரி, மல்டிமீட்டர் சரியாக வியூ பண்ண முடியல. ஸோ இப்போ உங்களுக்கு மல்டிமீட்டர் ஓரளவு தெரியும். இப்போ மீட்டர் வந்து கண்டினியூட்டி மோடில் தான் இருக்குது. இப்போது இந்த கெப்பாசிட்டர் என்ன ஆகுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல டச் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஸோ இங்கே ஷார்ட் இருக்குது, கெப்பாசிட்டரில் ஷார்ட் இருக்குது. இந்த டயோடில் செக் பண்ணி பார்த்தாலும் ஷார்ட் இருக்கணும். பாருங்கள், சிம்பிள். ஸோ இந்த இடத்துல ஷார்ட் இருக்குது, அதனால தான் நம்மளுக்கு இந்த போர்டு ஷார்ட் ஆகிருக்கு, இந்த போர்டு ஹீட் ஆகிருக்கு. ஸோ இதை கிளியர் பண்ணாவே நம்மளுக்கு ஆன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை நம்ம எதனால் எங்கே ஷார்ட் இருக்குது அப்படின்னு வோல்டேஜ் இன்ஜெக்ட் பண்ணி பார்த்துட்டு இந்த ஐசி முதல்ல ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு ஷார்ட் கிளியர் ஆகுதான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வோல்டேஜ் இன்ஜெக்ட் பண்ணணும். டேரெக்டாக இன்ஜெக்ட் பண்ணிங்கன்னா அது ரெகுலேட் பண்ணி ஷார்ட்டோடு சேர்த்து ரெகுலேட் பண்ணி கொடுத்துரும். அது ஐசியில் மேலே இருக்கிற எல்லாமே ஷார்ட் பண்ணி விட்டுரும். நம்மளுக்கு இது என்னதான் இங்கே இதுவானாலும் இந்த ஐசி போகாத வரைக்கும் நம்மளுக்கு சான்ஸ் இருக்குது 80% ரெக்கவரி பண்ணுறதுக்கு. ஸோ இது போயிடுச்சுன்னா, இந்த ஐசி போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ வேறு ஏதாவது போர்டில் இருந்தால் எடுத்து ஸ்வாப் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைனா இந்த பயாஸ் ப்ரோக்ராம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. வேறு ஏதாவது நியூ ஐசி கூட போட்டுட்டு பயாஸ் ப்ரோக்ராம் எடுத்து நம்ம லோட் பண்ணிக்கலாம். இந்த மாடல் பொறுத்த வரைக்கும் என்கிட்ட நிறைய இருக்குது, அதனால் அது பிரச்சனை இல்லை. வெறும் ஐசி கிடச்சாவே எனக்கு போதும், இதை நான் ரெக்கவர் பண்ணிவிடுவேன். ஸோ இப்போது இதை நான் இந்த போர்டை வெளியே எடுத்துகிட்டு இதை கண்டினியூ பண்ணுற பாருங்க. இந்த போர்டை நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போது இங்கே நம்மளுக்கு ஃபிசிக்கலாக எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியல. ஆனால் இங்கே பாருங்கள், பேக்கில் இங்கே ஒரு ரெகுலேட்டர் இங்கே இருக்க மாதிரி சேம் இங்கே ஒன்று வரும். ஸோ இதை எடுத்துகிட்டு இருக்காங்க. இது எடுத்துகிட்டு இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற காம்பனண்ட் எல்லாமே எடுத்து விட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் நம்மளுக்கு ஷார்ட் காமிக்குது. இது எல்லாமே நம்ம சேம் பார்த்து போட்டு ஆகணும், இல்லைனா இது ஒர்க் ஆகாது. ஸோ வீடியோவுக்கு ஆடியோவுக்கு தனித்தனியாக போகிற ரெகுலேட்டர் இது கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறது. ஸோ இது வந்து இல்லைனா அந்த செக்ஷன் ஃபுல்லாக ஒர்க் ஆகாது. ஸோ இது ஒர்க் போச்சுன்னா, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஆடியோக்கும் இது வந்து வீடியோக்கும் இருக்கும். ஸோ இது எடுத்துட்டாக்கா ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக ஒர்க் ஆகாது, HDMI ஃபுல்லாகவே ஒர்க் ஆகாது. இது எடுத்துட்டா ஆடியோ ஃபுல்லாக ஒர்க் ஆகாது. ஸோ அந்த மாதிரி மெயின் பவர் சப்ளை இது என்னென்னு பார்க்கணும். ப்ளஸ்ஸு இந்த இடத்துல எதனால் ஷார்ட் இருக்குது நம்ம பார்த்தாகணும். இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்தே ஷார்ட் இருக்கா இல்லை ஃபுல்லாகவே ஷார்ட் இருக்கான்னு பார்க்கணும். இதை நான் ஃபால்ட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ நான் ஷார்ட் கலர் மெத்தட் யூஸ் பண்ண போகிறேன். இது ஃபால்ட் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல, ஏன்னா எல்லாமே ஷார்ட் காமிக்குது ஓவராலாக. அதனால் நான் ஷார்ட் கலர் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ மீட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பாசிட்டிவ் வந்து இதுலேயும் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போது 7 வோல்ட்டுக்கு வந்து கரெக்டாக நம்ம இன்புட்டு வந்து ரெகுலேட்டர் போர்ட்லேருந்து வர மாதிரி நான் இங்கே 7 வோல்ட் எடுத்திருக்கேன். ஆனால் ஆம்ஸ் அதிகம். ஆம்ஸ் எவ்வளோ ஆம்ஸ்னால் 20 ஆம்ஸ் எடுத்திருக்கேன். 20 ஆம்ஸ் நான் முதல்ல 10 ஆம்ஸில் கொடுத்து பார்த்தா எந்த ஒரு டிஃப்ரென்ஸில் 20 ஆம்ஸ் அதனால் எடுத்திருக்கேன். இப்போ நான் டச் பண்ணுறேன் பாருங்கள். இந்த இடத்துல நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், வோல்டேஜ் இங்கே கொடுத்த உடனே 0.257 போயிடுது. ஸோ எங்கேயோ ஷார்ட் ஆகுது. ஆம்ஸ் ட்ரான் ஆகிறது பார்த்தீங்கன்னாக்கா 6 ஆம்ஸில் ட்ரான் ஆகுது. எது ஃபால்ட்டாக இருக்குது, எதனால் இது ஷார்ட்டாக இருக்குதுன்னு இன்னும் தெரியல. ஸோ அந்தளவு இதில் ஃபால்ட் இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வோல்டேஜ் கொடுக்கணும்னா இந்த ஐசி நம்ம வெளியே எடுத்தாகணும். இந்த ஐசி வெளியே எடுத்தால் தான் நம்ம வோல்டேஜ் கரெக்டாக இருக்கான்னு தெரியும். ப்ளஸ்ஸு இந்த இடத்துலையும் வந்து எந்த ஒரு அப்நார்மலிட்டியும் தெரியல. எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, எந்த ஒரு ஹீட் ஸ்பாட்டும் தெரியல. இப்போது நான் இந்த ஐசியை வெளியே எடுத்துகிட்டு திரும்ப வோல்டேஜ் நம்ம இன்ஜெக்ட் பண்ணி பார்க்கலாம் இது என்ன ஆகுதுன்னு. ஸோ நான் ஷார்ட் டிடெக்டர் பென் எடுத்திருக்கேன். இதில் பாருங்கள், ரோசின் ஃப்ளக்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை ப்ரெஸ் பண்ணால் இதை மெல்ட் ஆகிறது ஈஸியாக பார்க்க முடியும். ஸ்மோக் வருது பார்த்தீங்களா. இப்போ இந்த ஜார் நம்ம இதில் போட்டுட்டு ஸோ இதை நல்லா ப்ரெஸ் பண்ணாக்கா இந்த இடத்துல ஸ்மோக் ஃபுல்லாக ஃபில் ஆகிட்டு உங்களுக்கு வெளியே வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஸ்மோக்கை வந்து நம்ம இங்கே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாக்கா ஈஸியாக இதில் இந்த பவுடர் வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். அதுக்கப்புறம் ஷார்ட் எங்கே இருக்கோ அது ஈஸியாகவே தெரிய ஆரம்பிச்சிடும். நம்ம ஹீட் அப்ளை பண்ண உடனே இந்த ஷார்ட் கலர் டச் பண்ண உடனே அந்த இடத்துல வந்து ஈஸியாக மெல்ட் ஆகுது தெரியும்.
ஸோ இப்போ இதை அப்ளை பண்ணியாச்சு. நம்ம இப்போ இதை டச் பண்ணி பார்க்கலாம். இந்த ஸ்மோக்லாம் போயிட்டோம். ஓகே, இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ நான் இங்கே டச் பண்ணுற பாருங்க, திரும்ப ஷார்ட் கில்லரில் வந்து டச் பண்ணி காமிக்கிறேன். இங்கே வோல்டேஜ் பாருங்கள், ஷார்ட் கில்லரோட வோல்டேஜ் 7.06 வோல்ட் இருக்குது. ஆனால் ஆம்பரேஜ் ஹெவியாக இருக்குது. ஆம்பரேஜ் நியர்லி 20 ஆம்ஸ் கிட்ட இருக்குது. இப்போ நான் இதை டச் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இந்த இடத்துல நம்ம டச் பண்ணாவே எந்த காம்போனன்ட் ஃபால்ட்டாக இருக்குன்னு தெரிய ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்களா? இந்த கெப்பாசிட்டர் நோட் பண்ணுங்க. பாருங்க, ஃபுல்லாகவே ஷார்ட் ஆகுது. இந்த லைன்லேருந்து எல்லாமே ஷார்ட் ஆகுது. இந்த கெப்பாசிட்டர் ஃபால்ட்டாக இருக்குது. அதால் இந்த லைன் ஃபுல்லாக ட்ரேஸ் போகிறது எல்லாமே ஷார்ட்டாக இருக்குது. ஸோ இது நம்ம இந்த கெப்பாசிட்டர் வெளியே எடுத்துட்டா இந்த ஷார்ட் கிளியர் ஆகிடணும். இது என்னன்னு நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம். இந்த கெப்பாசிட்டர் இப்போ வெளியே எடுத்து ஆகணும். இது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். அது இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி எடுக்கிறது. பட் கேர்ஃபுல்லாக எடுக்கலைன்னா மொத்தமே வேஸ்ட்டாக போயிடும். இப்போ இந்த கெப்பாசிட்டர் அவுட்டு. இப்போ இதை டச் பண்ணி பார்த்தா ஷார்ட் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூல் ஆகணும். போர்டு ரொம்ப ஹீட்டாக இருக்குது. உடனே இந்த மாதிரி ஹீட்டாக இருக்குன்னு எடுத்து ஐபிஐ அடிச்சிட்டிங்கன்னா அந்த இடத்துல இருக்கிற சின்ன சின்ன காம்போனண்டோட வேல்யூ உடனே மாறிடும். மிஸ்பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிடும், இல்லை வேலை ஏறிடும். அந்த மாதிரி ஆகிடும். அதுவே கூல் டவுன் பண்ண விடணும். ஸோ நார்மலாக ஃபேன் காற்று போடலாம். ஃபேன் வந்து போட்டுட்டு அதுவே கூல் ஆகிடும். ஆனால் இப்போ நான் வீடியோ எடுக்கிறதுனால என்னால் ஃபேன் போட்டால் அந்த நாய்ஸே ஓவராக கேட்குது. அது ஒரு ப்ராப்ளம் எனக்கு. நான் வீடியோ எடுக்கிறதா இருந்தால் ஃபேன் போடாமல் தான் இருக்கும். அது ஒரு ப்ராப்ளம் எனக்கு. இப்போது இதை டச் பண்ணி பார்த்துடலாம் ஷார்ட் இருக்கா இல்லையான்னு. சரி, இன்னும் போர்டு ஹெவியாக தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த பாசிட்டிவில் ஒரு ஜம்பர் கொடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வோல்டேஜ் எவ்வளோ இருக்குன்னு தெரியும். ஸ்டேபிளாக 7 வோல்டேஜ் இப்போ நிற்குது. ஸோ இங்கே டச் பண்ணவும் 7 வோல்டேஜ் நின்றுச்சுன்னா நம்மளுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சு. இல்லைனா திரும்ப ப்ராப்ளம் இருக்குது. ஓகே, ஆம்ப் வந்து இப்போ 0.0004 தான் டான் ஆகுது. இப்போ பக்காவாக இருக்குது. எந்த ஒரு ஷார்ட்டும் இல்லை இப்போது. ஸோ இந்த இடத்துல டச் பண்ணும்போது எந்த ஒரு ஷார்ட்டும் இல்லை. அதுவே நான் இப்போ கிரவுண்டில் டச் பண்ணால் இப்போ பாருங்கள், கிரவுண்டில் இங்கே டச் பண்ணுறேன். பார்த்தீங்களா? ஸோ இந்த கெப்பாசிட்டரோட லீடில் டச் பண்ணாலும் ஷார்ட் இல்லை. ஸோ இந்த கெப்பாசிட்டர் ஒரு கெப்பாசிட்டர் பண்ண வேலை தான் இது. இப்போ இந்த இண்டக்டர் மாற்றணும், ப்ளஸ் இந்த கெப்பாசிட்டர் மாற்றணும், இந்த ஐசி மாற்றணும். இந்த ஐசியும் ஷார்ட் ஆகிருக்கும். இந்த ஐசி ஷார்ட் ஆனாலும் இங்கேருந்து இதுக்கு பவர் சப்ளை போயிட்டு இதில் ஷார்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த ஐசி நம்ம மாற்றி ஆகணும். ப்ளஸ் இந்த கெப்பாசிட்டர் இதுலேருந்து எல்லாமே மாற்றிட்டு நான் உங்களுக்கு போர்டை க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் திரும்ப. ஸோ இப்போ நான் எக்ஸாக்ட் ரிப்ளேஸ்மெண்ட் எடுத்து போட்டுட்டேன். ஸோ என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த ஐசி சேஞ்ச் பண்ணியிருக்கேன், ப்ளஸ்ஸு இந்த கெப்பாசிட்டர் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போ இது நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஓல்டு டிஃபெக்டிவ் கெப்பாசிட்டர் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இதுவும் இந்த ஐசியும் நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கண்டினியூட்டி மோடில் தான் இருக்குது மீட்ரு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ நம்மளுக்கு கண்டினியூட்டி வருதான்னு பார்த்தா நம்மளுக்கு க்ளீனாக இருக்கும். இந்த எண்டு வந்து நம்மளுக்கு க்ளீனாக இருக்கும். இது வந்து நெகட்டிவ் கிரவுண்டு, இது ஓகே. ஸோ இது க்ளீனாக இருக்கும், சேம் அஸ் இது. இப்போ நம்ம இதை அசம்பிள் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இது இப்போதைக்கு ஒர்க் ஆகணும். இது என்ன ஸ்டேட்டில் இருக்குது நம்ம திரும்ப மாட்டி பார்த்தா தெரியும். அதுக்கு முன்னாடி இந்த போர்டு தனியாக கட்டி வச்சோம். ஸோ இதில் எந்த ஃபால்ட்டும் இல்லைன்னு சிம் பண்ணிக்கிட்டு இதை நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ நான் போர்டு திரும்ப கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்க்ரூ மட்டும் தான் போட்டிருக்கேன். இதுலேயும் பேசிக் ஸ்க்ரூ மட்டும் தான் போட்டிருக்கேன். வேறு எதுவுமே எல்லாமே கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இது ஆன் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இதில் என்னென்னா நம்மளுக்கு ஃப்ளக்கு கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இப்போது இதில் இந்த போர்டு வந்து எதுவுமே பண்ணல. ஸோ சைடு அப்படியே போட்டுட்டேன். இந்த போர்டு எல்லாமே கரெக்டாக இருந்ததுனால அப்படியே போட்டுட்டேன். இந்த ரெசிஸ்டன்ஸ் நம்ம செக் பண்ணி ஆகணும். ஏன்னா இது கொஞ்சம் ஹீட் ஆச்சு. ஸோ இது வேல்யூ அதிகமாக இருந்துச்சுன்னா திரும்ப அதை மாற்றி ஆகணும். முதல்ல ஆன் ஆகுதான்னு பார்த்துலாம். அதுக்கப்புறம் வேறு என்னென்னு ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ பவர் ப்ளக் பண்ணி வச்சு சூப்பர். ஜஸ்ட்டு பவர் ப்ளக். சரி, பவர் பட்டன் ப்ரெஸ் பண்ண உடனே ஆன் ஆயிடுச்சு. நான் இதை எதிர்பார்க்கல. ஸோ இது ஏதாவது பண்ணுன்னு பார்த்தேன், ஆனால் பக்கம் ஆன் ஆகிடுச்சு. சூப்பர். இது டிஎஸ்பி சிம்பிள் வந்துருச்சு, ஐகான்ஸும் வந்துருச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு ஃபேஸ் 2 போகிற மாதிரி ஃபேஸ் 1 கிளியர் ஆகிடுச்சு. பவர் ப்ராப்ளம் சரி ஆகிடுச்சு. இப்போ ஃபேஸ் 2னா சவுண்டு, வீடியோ, ஆடியோ
நம்ம சப்வூஃபர் எல்லாமே வந்து செக் பண்ணி ஆகணும். ஸோ இதெல்லாம் நான் இப்போ கனெக்ட் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது ப்ராப்ளம் தான் கண்டினியூ பண்ணுற மாதிரிங்க. ஸோ இப்போ இன்புட் அவுட்புட் எல்லாமே கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தாக்கா நான் ஆன் பண்ணி பார்த்துருக்கேன். இப்போ HDMI 3ல் தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். HDMI சென்ஸ் ஆகுது. ஏன்னா இப்போ சவுண்டும் வரல, வீடியோவும் வரல. ஆனால் இதுவே நம்ம அனலாக் மோட்டில் வச்சாக்கா சரி, இங்கே ஃப்ரண்ட் பேனல் பட்டன் எல்லாமே ப்ராப்ளமாக இருக்குது. இது ஆப்டிக்கல் மோடு AV1. ஸோ இதில் சவுண்டு வந்துடுது பக்காவா. அனலாக்லேயும் சவுண்டு வருது. பட்டன் எல்லாமே மிஸ்பிகேஷன் பண்ணுது பாருங்கள். ஸோ நான் வந்து இன்புட் பட்டன் ப்ரெஸ் பண்ண ட்ரபிள் பட்டன்லாம் வருது. இது எல்லாமே நம்ம செக் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கு மேட்சிங் ரிமோட் இருக்குது, இருந்தாலும் பட்டனில் பார்க்கலாம் என்னென்னு பார்த்தேன். இது எல்லாமே வந்து ப்ராப்ளம் பண்ணுது. இங்கே பாருங்கள், நம்ம ப்ரோக்ராம் பட்டன் ப்ரெஸ் பண்ணாக்கா இது எல்லாமே எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. ஸோ அனலாக் ஃபைலில் வந்து ஆடியோ ஃபைலும் அனலாக் கொடுத்துருக்கேன், அதுவும் பக்கா ஒர்க் ஆகுது. ஆனால் வீடியோ அவுட் வரல, ஆடியோ அவுட் வரல. இது என்னென்னு பார்க்கணும். திரும்ப இந்த போர்டில் தான் என்னென்னு பார்க்கணும். ஸோ இதை நான் திரும்ப எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, சாரி, மிஸ்டேக் என்னோடது தான். ஸோ இது நம்ம முதலே பார்த்தோம் இல்லையா, இந்த காம்பனண்ட் மிஸ்ஸிங்கு. இதை வந்து நான் கவனிக்கல. ஸோ திருப்பி பார்க்காம ஃப்ரண்ட்டில் இருக்கிறத மட்டும் கிளியர் பண்ணிவிட்டு டெஸ்ட் பண்ணேன். இப்போ அது ஓகே ஆகிடுச்சு, ஆனால் நம்மளுக்கு வீடியோ வரல. ஸோ இந்த காம்பனண்ட் வந்து நம்மளுக்கு வோல்டேஜ் மிஸ் ஆகுது. இது மிஸ்பிகேஷன் பண்ணுறதுனால தான் ரேம் ஃபங்க்ஷன் ஆகாமல் இப்போது ப்ராப்ளம் பண்ணுது. ஸோ இதை நம்ம ரிப்ளேஸ் பண்ணி ஆகணும், ஒரிஜினல் காம்பனண்ட் போட்டாகணும். இது என்ன காம்பனண்ட்டு, சரௌண்டிங் என்னென்ன மிஸ் ஆகுது எல்லாமே வந்து போட்டாகணும். நான் இது எல்லாமே ரிப்ளேஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் திரும்ப காமிக்கிறேன் பாருங்கள். ஓகே, இப்போ இந்த காம்பனண்ட்டை ரிப்ளேஸ் பண்ணியாச்சு. ஸோ இதான பார்ட் நம்பர் கரெக்டாக பார்த்து போட்டிருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து மற்ற எல்லாமே செக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தான் இந்த பேக் சைடு திருப்பினா இந்த இடத்துல இந்த காம்பனண்ட் மிஸ் ஆனதை கவனித்தேன். இப்போ முதலே கவனிச்சிருந்தா வேலை மிச்சமாக இருக்கும். ஸோ இப்போ இதை திரும்ப அசம்பிள் பண்ணி செக் பண்ணி பார்த்துடலாம் என்ன ஸ்டேட்டஸ் இருக்குன்னு. இந்த கண்டிஷனில் HDMI போட்டு நம்ம கனெக்ட் பண்ண முடியாது, வெறும் டெஸ்டிங் தான் பண்ண முடியும். ஸோ திரும்ப இந்த போர்டில் ஸ்லாட்டில் கனெக்ட் பண்ணால் தான் நம்மளால் எல்லாமே பண்ண முடியும். ஸோ இப்போ நான் வந்து இதை கனெக்ட் பண்ணிவிட்டு HDMI ஒர்க் ஆச்சுன்னா வேலை முடிஞ்சிச்சு. நம்ம என்னென்னு செக் பண்ணிடலாம் வாங்க. ஸோ ஸ்டில்லு அந்த ஐசி ரிப்ளேஸ் பண்ணதுக்கு அப்புறமும் நம்மளுக்கு HDMI சென்ஸ் ஆகுது, ஆனால் ஆடியோ ரெகனைஸ் ஆகலை, ப்ளஸ் வீடியோ ரெகனைஸ் ஆகலை, வீடியோ அவுட்புட்டும் வரல. இதில் இப்போ இதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணணுன்னா எல்லாமே இன்ச் பை இன்ச்சாக செக் பண்ணி ஆகணும். வீடியோ செக்ஷன் ஃபுல்லாக செக் பண்ணி ஆகணும். நம்மளுக்கு மேஜர் டிபார்ட்மெண்ட் ஒர்க் ஆகுது, அதாவது ஆடியோ செக்ஷன் ஃபுல்லாகவே ஒர்க் ஆகுது. ஸோ வீடியோ செக்ஷன் ஒர்க் ஆகலை, HDMI செக்ஷன் ஒர்க் ஆகலை. ஸோ இது என்ன நம்ம பார்க்கணும், அந்த 2 ஐசியில் எந்த ஐசி ப்ராப்ளம் இருக்குது, அதுக்கு போகிற வேறு ஏதாவது வோல்டேஜ் காம்பனண்ட் ப்ராப்ளம் பண்ணுதா, ஸோ இந்த ஐசி ஷார்ட் ஆகிட்டு ரெசிஸ்டன்ஸ் கெப்பாசிட்டன்ஸ் வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்லை ஐசியே ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு எல்லாமே செக் பண்ணணும். ஸோ நான் இப்போ இதெல்லாமே செக் பண்ணிவிட்டு திரும்ப காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது நான் சிம்பிளாக முடியும்னு நினச்சேன், ஆனால் இது பெரிய வேலையாக எடுத்துச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி மேஜர் காம்பனண்ட்டு செக் பண்ணுறதுக்கு முன்னாடி இது SMD மற்ற எல்லா சின்ன காம்பனண்ட்டும் செக் பண்ணி ஆகணும். ஏன்னா சான்ஸ் இருக்குது ரெசிஸ்டன்ஸ் எல்லாமே ஓப்பன் ஆகிறதுக்கு. ஏன்னா இங்கே வோல்டேஜ் ஓப்பன் ஆகும்போது அங்கே ரெசிஸ்டன்ஸ் ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாமே பக்காவாக இருந்துச்சுன்னா ஐசி தான் பார்க்கணும். இப்போ எல்லாமே செக் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் திரும்ப. ஸோ இப்போ நான் செக் பண்ண வரைக்கும் இது எல்லாமே செக் பண்ண வரைக்கும் இந்த 2 ஐசியில் ஏதாவது ஒரு ஐசி தான் ஃபால்ட்டாக இருக்குது. மற்ற காம்பனண்ட் எல்லாமே செக் பண்ண எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ எதுவுமே ப்ராப்ளம் இருக்க மாதிரி தெரியல, எல்லாமே வேல்யூ கரெக்டாக இருக்குது. இந்த 2 ஐசியில் ஏதாவது ஒரு ஐசி மால் ஃபங்க்ஷன் பண்ணுது. ஸோ அந்த ஐசியை வெளியே எடுத்த பிறகு தான் இன்னொரு ஐசியோட தெரியும். எனக்கு தெரிஞ்சு நான் இப்போ என்ன ப்ரொசீட் பண்ண போகிறேன்னா இன்புட் ஐசி தான் எடுக்க போகிறேன். ஸோ இந்த எல்லா இன்புட்டும் வந்து இதில் வரும். இந்த இன்புட் ஐசி இதுக்கு சரியாக சிக்னல் கொடுக்கலனா இது ப்ராப்ளம் இருக்கும், இல்லை இந்த ஐசி ப்ராப்ளம் பண்ணிச்சனால இது சரியாக ஒர்க் ஆகாது. ஸோ இது 2த்தில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இப்போது நான் இந்த மாதிரி பண்ணுறேன்னா இது வந்து ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஃபால்ட்டு பார்த்த உடனே எடுத்து என்னால் மாற்றிட்டு ஸோ அதை கிளியர் பண்ண முடியாது. கஸ்டமர்கிட்ட அப்ரூவல் வாங்கணும். ஏன்னா ஒரு ஐசியும் காஸ்ட் அதிகம். ப்ளஸ் நான் போகிறேன்னா அது ஒர்க் ஆகலாம், இல்லை ஒர்க் ஆகாமல் போகலாம், அது ரிஸ்க் இருக்குது. ஸோ ஐசி வந்து 1 டைம் யூஸ் இல்லை 2 டைம் யூஸ் அந்த மாதிரி லிமிட் தான் இருக்குது. நம்ம எடுத்து போட்டால் ஒரு டைம் போடலாம், இல்லை 2 டைம் போடலாம், அதுக்கு மேலே அதை யூஸ் பண்ண முடியாது, போயிடும் ஐசி. ஸோ இந்தமாரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது கஸ்டமர்கிட்ட அப்ரூவல் வாங்கி தான் போடணும். ஸோ இந்தமாரி இந்த கஸ்டமர்கிட்ட இந்த சுச்சுவேஷன் சொல்லிவிட்டு அப்ரூவல் கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு ஆப்டிக்கல் இருந்தால் போதும், வேறு சவுண்டு வந்து வீடியோ எனக்கு வந்து ப்ராப்ளம் இல்லை, ஆப்டிக்கல் ஒர்க் ஆனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதனால் இதை நான் அப்படியே ட்ராப் பண்ணிடலாம்னு நினச்சேன். இருந்தாலும் எனக்கு வந்து இப்போது சிக்னல் வந்து அதில் பிக்கப் ஆகிடுது. நீங்கள் பார்த்தீங்களா ஃப்ரண்ட்டில் HDMI சிக்னல் வந்து சென்ஸ் ஆகிட்டு தான், நான் ஆடியோ மட்டும் தான் வரல. ஸோ அதனால் நான் ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன். அதில் ஓகே ஆகிடுச்சுன்னா ஓகே, இது எந்தளவு முடியும்னு தெரியாது. ஸோ இது இப்போது இந்த ஸ்டேட்டில் என்னென்னா என்னோட ஓன் டிஸ்கில் தான் நான் இப்போ பண்ண போகிறேன்.
ஸோ இப்போது இந்த ஐசி ஒன்று எடுத்துகிட்டு நான் இப்போ சேஞ்ச் பண்ண பார்க்க போகிறேன். ஏன்னா எல்லா இன்புட்டும் இதில் தான் வருது. இன்புட் சென்ஸ் ஆகுதுன்னா இது சரியாக ஃபீட்பேக் கொடுக்கலனால இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும். ஸோ இதை ப்ரொசீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது ப்ராப்ளம் வச்சுன்னா இதை பார்க்கலாம். இப்போ இந்த ஐசியை வெளியே எடுத்துகிட்டு நம்ம திரும்ப இதை ப்ளேஸ் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஸோ இந்த ஐசியை நம்ம எடுத்து செக் பண்ணிவிட்டு இந்த ஐசி ஃபால்ட் இருந்தால் ரிப்ளேஸ் பண்ணி பார்க்கலாம் ஓகே ஆகுதான்னு. ஸோ இப்போ இந்த ஐசி நான் ரிப்ளேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஒரு சிங்கிள் ஐசி ரிப்ளேஸ் பண்ணதே எனக்கு சவுண்டு வந்துருச்சு. ஆனால் வந்து வீடியோ அவுட்புட் வந்து ப்ராப்ளம் இருக்குது. அது என்னன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இப்போ இந்த ஐசி வந்து என்ன ஐசினா இங்கே இருக்குது பாருங்கள். சரி ஒன் செகண்ட். ஓகே ஒன் செகண்ட். இது பேஸ்ட் ரொம்ப அதிகமாக ஆகிடுச்சு. ஏன்னா இது ரொம்ப கரோட்டாக நான் பேஸ்ட்டை அதிகமாக அப்ளை பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து சிலிக்கான் இமேஜ் SIL 9233 CTU. இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக தெரிகிற மாதிரி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே இப்போ SIL 9233A CTU சிலிக்கான் இமேஜ் ஐசி. ஸோ இந்த ஐசி வந்து ட்ரான்ஸ் ரிசீவராகவும் சில செட்டிங்கில் யூஸ் பண்ணுவாங்க, எல்லாம் வெறும் டிரான்ஸ்மிட்டராகவும் யூஸ் பண்ணுவாங்க. இப்போது இதில் பார்த்தீங்கன்னாக்கா இது இன்புட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க, அவுட்புட்டுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. இப்போ அவுட்புட் என்ன ஆகுதுன்னா இன்வேலிட் ஃபார்மேட்னு வருது. இந்த ஐசி மாற்றினவொடனே இந்த ஐசி வந்து இப்போ ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு முன்னாடி வந்து பிளிங்க் ஆச்சு இல்லையா, சுத்தமாக வராமல். இப்போ பிளிங்க் ஆகாமல் இன்வேலிட் ஃபார்மேட் வருது. இன்வேலிட் ஃபார்மேட்னா இப்போது நான் வச்சுருக்கிறது வந்து ஒரு மானிட்ரு. ஸோ இது வந்து HP மானிட்ரு. இது நான் வந்து சைனா மார்க்கெட் போர்டு போட்டு நான் இப்போ ஆர்டர் பண்ணி அதை டிவியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா மல்டி இன்புட் கொடுத்து செக் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்குது. அதனால் நான் எல்லாமே பண்ணுறதுக்கு அந்த போர்டு நான் செலக்ட் பண்ணி அதுக்காக இந்த மானிட்டரை வந்து நான் டிவியாக கன்வெர்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து ரெசல்யூஷன் வந்து கம்மியாக இருக்கிறதுனால இந்த ஃபார்மேட் வந்து இது செட் ஆகலை. சப்போஸ் இதுவே ஒரு 32 இன்ச் டிவி அந்த மாதிரி 43 இன்ச் டிவி அதுக்குன்னா பக்காவாக மேட்ச் ஆகும். இப்போ இது வந்து பாருங்கள் HDMI 1 வந்து இன்புட்டு சென்ஸ் ஆகிடுச்சு, சிம்பிள் HDMIலே வந்துருச்சு இப்போ பக்காவாக. இப்போ நம்மளுக்கு வரும். இப்போ நான் பாஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பாஸ் பண்ணாலும் இது வந்து இன்புட் கரெக்டாக சென்ஸ் ஆகிட்டு அப்படி நிற்கும். அதுதான் இல்லை பியூட்டி ஒர்க் ஆச்சுன்னா. ஸோ இப்போ நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? ஸோ எல்லா சேனலில் செக் பண்ணிட்டேன், எல்லா சேனல்லையும் சவுண்டு ப்ராப்ளம் இல்லாமல் க்ளீனாக ஒர்க் ஆகுது இப்போது இருக்கிறதுல. ஸோ இந்த வீடியோ அவுட்புட் வந்து சின்ன டிவியாக இருந்தால் செட் ஆகாது, பெரிய டிவியாக இருந்தால் கண்டிப்பாக செட் ஆகும். 32 இன்ச்சுக்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக செட் ஆகும். ஸோ இப்போ நான் வந்து இப்போ இன்வேலிட் ஃபார்மேட்னு பார்க்குறீங்க இல்லையா, இப்போ நான் இதை ஆஃப் பண்ணுறேன் பாருங்க. ஆஃப் பண்ணாக்கா அந்த இன்வேலிட் ஃபார்மேட் போய்ட்டு நோ சிக்னல்னு போய்டும். ஸோ இதுதான் இதில் ரீசன். திரும்ப ஆன் பண்ணிங்கனாக்கா நோ சிக்னல்லேருந்து இன்வேலிட் ஃபார்மேட்டுக்கு போய்டும். பார்த்தீங்களா? அந்த ரெசல்யூஷன் வந்து அதால் மேட்ச் பண்ண முடியல அந்த போர்டால், அதனால் வந்து இன்வாலிட் ஃபார்மேட் ஆகிடுச்சு. இதுவே பிராண்டட் டிவி இருந்தால் கண்டிப்பாக எடுத்துகிட்டு இருக்கோம் என்ன ஃபார்மேட் இருந்தாலும். ஸோ இப்போதைக்கு செட்டு பக்கவாக இருக்குது. இன்னும் ஒரு வேலைனா இந்த ஃப்ரண்ட் பேனல் பட்டன் எல்லாமே மாற்றணும். கஸ்டமர்கிட்ட பேசுகிற இதெல்லாம் மாற்றிட்டு சொல்லிட்டாரு. ஸோ இதெல்லாமே மாற்றிட்டு அவருக்கு டெலிவரி கொடுத்துருவேன் டெஸ்ட் விட்டுட்டு. ஸோ இப்போ எல்லாமே வெளியே எடுத்திருக்கேன். இந்த பட்டன்ஸ் எல்லாமே பாருங்கள். ஸோ ஒரு கஸ்டமர் என்கிட்ட டவுட்டாக கேட்டிருக்காரு, அதாவது நீங்கள் மாற்றுறது எல்லாமே ஒரிஜினல் பட்டனா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பட்டன் வந்து இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது வந்து ஒரிஜினல் பட்டன்ஸ் எல்லாமே. என்கிட்ட இருக்க பட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா சேம் ஒரு ஒரிஜினல் பட்டன் அதே மாதிரியே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி வாங்குறது. இதில் 2 டைப் பட்டன் வரும். ஸோ இது வந்து இந்த மாதிரி செட்டுக்கு வராது. பெரிய டெனான் யமகா அந்த மாதிரி செட்டுக்கு வரும். சாரி, பெரிய டெனான் மரான்ஸ் அந்த செட்டுக்கு வரும். இது வந்து இந்த டைப் எல்லாமே யமகால இந்த டைப் தான் வரும். ஸோ இதுக்குன்னே தனியாக வச்சுருக்கேன். ஸோ இந்த சுவிச்சஸ் தான் நான் ரிப்ளேஸ் பண்ணுறேன், எக்ஸாக்ட் மேட்சிங் சுவிச்சஸ். இந்த சுவிச்சஸ்லேயும் ப்ராப்ளம் இருக்குது. இந்த சுவிச்சஸில் உங்களுக்கு மேட்ச் ஆகலைன்னா அது இன்னொரு ப்ராப்ளத்தை கொண்டு போய்விடும். நீங்கள் வந்து எதுவுமே பண்ணாமல் ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அது இந்த சுவிச்சஸ் கூட மேட்சிங் எங்கேயா போடலைன்னா அதுவும் ப்ராப்ளம் தான் உங்களுக்கு. ஸோ இப்போ இது நான் ரிப்ளேஸ் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.